பழைய சோறு பச்சை மிளகா மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க. பக்கத்தில் மாங்காய் துண்டு இருக்கு, பழையது தண்ணி இருக்கு. எப்படி இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் கூட பண்ணுங்க. பழைய சோறு வறுத்த மிளகா, பழைய சோறு பச்சை மிளகா மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க. பக்கத்தில் மாங்காய் துண்டு இருக்கு, பழையது தண்ணி இருக்கு. எப்படி இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் கூட பண்ணுங்க. பழைய சோறு வறுத்த மிளகா.